வெல்கம் டு சுடர் கருணை பிரகாசம் சேனல். வாங்க இன்றைக்கி தூதுவளை ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நாள்பட்ட நெஞ்சு செளி கரையவே கரையாது. என்ன தான் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நெஞ்சு செளி நம்மளுக்கு நைட் ஆனால் இருமலாகவே இருக்கும். அதை எப்படி கரைச்சி வெளியே எடுக்கிறது, நமக்கு சளி பிடிச்சிருந்தா எப்படி அந்த தொண்டை அடைப்பு இந்த இதெல்லாம் கிளியர் ஆகணுன்னா இந்த ரசத்தை நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. தூதுவளை கிடைக்காதவங்க கூட காய்கறிக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க. நான் அப்படி தான் சொல்லி வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு இங்கெல்லாம் கிடைக்காது, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால. காய்கறிக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தேன், அவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. 25 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த இலை ஒரு கவரில் போட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க. காய்கறி வாங்கும்போது நம்ம கேட்டோன்னா சொல்லி வச்சுருந்தோன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வாங்கினேன். காம்பெல்லாம் கிள்ளி கட் பண்ணி வச்சுட்டு இலையை மட்டும் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லதுங்க. கிராமங்கள்ல எல்லாம் நிறைய கிடக்கும். இதுதான் தூதுவளை. இது மேலெல்லாம் முள்ளாக இலை இருக்கும். அந்த இலையில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சூப்பு வைக்கலாம், ரசம் வைக்கலாம், அடை தட்டலாம், நிறைய துவையல் செய்யலாம், எல்லா விதமாகவும் செய்யலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா மண் தூசி எதுவும் இருக்கும், அதனால் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 6-7 பல் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இடிகல்லில் போட்டு கூட நீங்கள் இடிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை அப்படியே இடிகல்லில் இடித்தா எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அலசி அள்ளி வச்சுருக்கிற தூதுவளையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் காம்பெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் முள் எடுக்கலை. முள் எடுக்காமே நீங்கள் வதக்கிட்டு அரைக்கலாம். இல்லை முள் எடுக்காமல் கூட இந்த மாதிரி செய்யலாம். ஒன்றும் பயம் இல்லை. முள்ளெல்லாம் ஒன்றும் குத்தாது. நம்ம அரைக்க தான் போகிறோம். அரைக்கிறதுனா ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் நம்ம எப்படி இடிக்கல்லில் வச்சு அடித்து நசுக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசத்தில் போடுறப்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு சளி ஹெவியாக இருக்குது, இருமல் ஹெவியாக இருக்குங்கிறதுனால நான் பச்சையாக சேர்த்துருக்கேன். இல்லைனா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு கூட நீங்கள் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு உருண்டை புளி, அதாவது சின்ன எலுமிச்சம்பழ அளவு உருண்டை புளி ஊற போட்டிருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய தாளிப்பெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். 1/4 டீஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். உளுந்தும் கடுகு சேர்த்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, அதாவது தக்காளியை சேர்க்காமல் கூட செய்யலாங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த ரசம் வரணுங்கிறதுக்காக தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். தக்காளி ஆக்சுவலி தக்காளி சேர்க்காம தான் இது செய்வாங்க. நான் தக்காளி ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நான் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க அந்த தூதுவளை ரசப்பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் கசக்குமோ இல்லை என்ன வேறு ஏதாவது டேஸ்ட்டு மாறுமோ அதெல்லாம் நினைக்க வேண்டாம். வாய்க்கு ரொம்ப உணக்கையாக இருக்கும். அதாவது நம்ம அந்த டைம் நமக்கு சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, கசப்பாக இருக்கும். இந்த ரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி வைங்க, ரொம்ப வைக்க வேண்டாம். இது ஏன்னா மருந்து ரசம் மாதிரி நிறைய வச்சுருந்து சாப்பிட வேண்டாம். அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றப்ப தான் நல்லது. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகு மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம், வேறு ஒன்றும் சேர்க்கலை. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு கலந்து விட்டுட்டு இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இந்த ரசம் ஒரு கொதிக்கணுங்க. அப்போ தாங்க ரசம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சாரெல்லாம் இறங்கணும், இந்த தூதுவளையில் உள்ள சாரெல்லாம் அந்த ரசத்தில் இறங்கணும். அதனால் ஒரு கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது மண் சட்டிங்கிறதுனால திரும்ப திரும்ப கொதிச்சிட்டே இருக்கும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, அதே சமயம் ரொம்ப சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. தூதுவளை ரசம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவினிங்கன்னா நம்ம நார்மல் ரசம் மாதிரியே இருக்கும்.
வித்தியாசமே தெரியாது. உங்களுக்கு ரொம்ப நெஞ்சுச்சளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரசத்தை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஒரு வாரமாக அந்த நெஞ்சுச்சளி உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ நான் இந்த ரசம் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தூதுவளை ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சுடர் கருணை பிரகாசம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.